நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் தென்னவன், பாரம்பரிய சித்த மருத்துவர். இது சிறகுகள், மூலிகை சிறகுகள். வழக்கம் போல தான் தினம் ஒரு மூலிகை. அந்த வகையில் இன்றைக்கி பாருங்கள், தாமரை பற்றி தான் பார்க்க போகிறோம். தாமரையில் அற்புதமான பல்வேறு நன்மைகள் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம்னு பார்த்திங்கன்னா, வெண்தாமரை இருக்குது, இந்த மாதிரி செந்தாமரை இருக்குது. இது செந்தாமரைங்க. பார்த்திங்கன்னா பாருங்கள், இதுதான் செந்தாமரை. கொஞ்சம் அரும்பாக இருக்குது, மலரில் இன்னும் மலரும், கண்டிப்பாக மலரும். அதே போல் வெண்தாமரை தண்டுங்க. இது வெண்தாமரையோட கிழங்கு இருக்குது. அது பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். நீங்கள் அடியிலேருந்து மொத்தமாக பிடுங்கி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அது சீர் செய்யணும். இது கொஞ்சம் க்ளீன் பண்ண பாருங்க, அதெல்லாம் பிடுங்க. அதை பார்த்திங்கன்னா அது பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அது இந்த மொத்தமாக பார்த்திங்கன்னா பாருங்கள், இப்படி கும்பலாக இருக்கும். அது இந்த மாதிரி மொத்தமாக இருக்கக்கூடியதை ஒட்டு மொத்தமாக சேர்த்து அப்படியே பிடுங்கி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால், இதனுடைய அடிபாகத்தில் பார்த்திங்கன்னா அந்த நார் அந்த கிளைகள் அதிகமாக வந்திருக்கும் பார்த்திங்களா. அதில் மொத்தமாக முடிச்சா ஒரு கிழங்கு மாதிரி ஒன்று இருக்கும். அந்த கிழங்கு தான் மருந்தாக நம்ம பயன்படுத்துகிறோம். அதே போல் தண்டை பயன்படுத்துகிறோம். இந்த தண்டை என்ன செய்யலாம் கேட்டால், இதில் நார் தயாரித்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றலாம். தெய்வத்துக்கும் விளக்கு ஏற்றலாம், வீட்டு வெளிச்சத்துக்கும் விளக்கு ஏற்றலாம். நீங்கள் இந்த விளக்கு ஏற்றதுனால எங்களுக்கு என்ன நன்மை அப்படிங்கன்னா, நான் தெய்வீகம் சம்மந்தமான விஷயங்களை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். ஆனால் மருத்துவ ரீதியான ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டோம்னாக்கா, நிச்சயமாக இந்த தாமரை தண்டில் விளக்கு ஏற்றுறப்போ பார்த்திங்கன்னா, அந்த தண்டு கரிஞ்சு புகை வரும் பார்த்திங்களா. அந்த மனம் உங்களுடைய சுவாசத்தை சீர்படுத்தும், நிம்மதியான தூக்கம் வர வைக்கும், மன அமைதி கொடுக்கும். அதே போல் இந்த தாமரை இதழ்கள் இருக்குல்ல, இந்த இதழ்களை நாம் வெந்நீரில் கொதிக்க வச்சு குடித்தோம் அப்படின்னா, இரத்த அழுத்தம், பிபின்னு சொல்லக்கூடிய உங்களோட இரத்த அழுத்தம் ப்ளட் ப்ரெஷர் மிகச்சீரான முறையில் இருக்கும். எப்போவுமே அதிக அளவாகவும் குறையாமல் எப்போவுமே ஒரே லெவலில் அவங்கள இது வச்சுக்கும். அதே போல் இந்த தாமரை இதழ்களை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த நீரில் கொதிக்க வச்சு குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால், சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்கள் கரைஞ்சிரும். கரையாமல் இருக்கிற கற்கள் கரையும். அடுத்தபடியாக இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா, பிறப்புறுப்பில் ஆண் பெண் 2 பேருக்குமே பிறப்புறுப்புகளில் பார்த்திங்கன்னா சின்னதாக கொப்புளங்கள் அல்லது கடி அல்லது தேமல், சொறி, சரங்கு, நமைச்சல், குத்தல், இது மாதிரி ஒவ்வாமையினாலேயோ அல்லது உங்களுடைய அசுத்தத்தினாலேயோ உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு தொந்தரவுகள் எதனா ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால், நீங்கள் நீட்டாக நல்லா சுத்தமாக கழுவிட்டு இந்த தாமரை தண்டு, இது தாமரை இதழ், இது எல்லாத்தையுமே போட்டு கொதிக்க வச்ச நீரால் கழுவிட்டு, இதே தாமரை இதழ்களுடைய கஷாயத்தை நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். இந்த பாருங்கள், க்ளீன் பண்ணிட்டாங்க. இதுதான் தாமரை கிழங்கு. இந்த தாமரை கிழங்கை நீங்கள் உடைச்சிங்க அப்படின்னு சொன்னால், இதில் விதைகள் இருக்கும். இது இப்படி தாங்க இருக்கும். இதில் பாருங்கள், இவ்வளோ க்ளீன் பண்ணியிருக்கு நார். இது போல் இது சுற்றி இருக்கக்கூடிய இந்த கிளைகள் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்திங்கன்னா இவ்வளோ தான் கிடைக்கும் நமக்கு தாமரை கிழங்கு. இந்த கிழங்குக்கு உள்ளே விதை இருக்குது. இந்த விதைகளை மட்டுமே சேகரித்து தேனில், அதாவது சேகரித்து இதை நல்லா கொதிக்க வச்சு, தேன், அதாவது கொதிக்க வச்சதில் இந்த கஷாயத்தை கொதிக்க வச்சு, இந்த தாமரை விதைகளை போட்டு கஷாயத்தை கொதிக்க வச்சு அதோட 1 ஸ்பூன் தேனை கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால், யானை பலம் குதிரை பலம் வரும்னு சொல்லுவாங்க. ஆண்மைக்கு அற்புதமான ஒரு மருந்து இது. தாமரை கிழங்கு விதை கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு சில பேர் இது கொஞ்சம் கடினமாக தான் கிடைக்குது. நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்க நாட்டு மருந்து கடைகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நிச்சயமாக நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது. நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய இந்த தாமரை விதைகளை சேகரித்து தண்ணீரில் நல்லா கொதிக்க வச்சு, அந்த கொதிக்க வச்ச அந்த விதையினுடைய கஷாயத்தோட 1 ஸ்பூன், அதாவது எவ்வளோ அளவு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு 200 மில்லி தண்ணி எடுத்து 100 மில்லி அதை சுண்டை காய்ச்சி அதில் 1 ஸ்பூன் தேனை விட்டு குழச்சி சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால், மிக அற்புதமான யானை பலம் உங்களுக்கு வரும். அதே போல் இதய நோய் சம்மந்தப்பட்டவர்கள், இந்த இரத்த அழுத்தத்தினாலேயோ அல்லது குறைவினாலேயோ இதயம் பலகீனமான இருக்கிறவங்க, இதய நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க, பாதிக்கப்படாதவங்க யார் வேணால் சாப்பிட்லாம். இதயத்துக்கு அத்தனை வலு சேர்க்கக்கூடியது தாமரை இதழ்கள். தாமரை இதழ்கள் இரத்த அழுத்தத்தை குறைக்கும், இரத்த அழுத்தத்தை சமன்படுத்தும், இதயத்தை மிகச்சீராக வச்சுக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு ஆற்றல். அப்புறம் பார்த்திங்கன்னா, இந்த தாமரை இதழ்களை நீங்கள் சேகரித்து, இந்த தாமரை இதழ்களை நீங்கள் தண்ணீரில் கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய தேகம் பளபளப்பாக இருக்கும், சருமம் பிரகாசிக்கும். அந்தளவுக்கு அற்புதமானது.
கண் பார்வை நல்லா இருக்குங்க. உங்களுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா கண் பார்வை ரொம்ப அற்புதமாக கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா ஸ்கின்னில் வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்கும். அதாவது வந்து சொரியாசிஸ்ஸு, சொறி, சரங்கு, தேமல், படை, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த மாதிரி நபர்கள் வந்து இந்த தாமரை இதழ்களை நீரில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய உடலும் சுத்தமாகும், உள்ளே இருக்கிற பாட்டுங்களும் சுத்தமாகும். அந்த அளவுக்கு அற்புதமான ஆற்றல் கொண்டது. பெண்கள் வந்து இந்த தாமரை இதழ்களை சேகரித்து இந்த தாமரை இதழ்களை வந்து காய வச்சு பொடி செஞ்சு இதனோட வந்து நீங்கள் மஞ்சளை மட்டுமே சேர்த்து நீங்கள் வந்து முகத்துக்கு பூசி வந்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது எந்த அளவுக்குன்னா, இப்போ ஒரு பூ இருக்குன்னா இதுக்கு வந்து 2 சிட்டிக்கு மஞ்சள் சேர்த்தா போதுமானதுங்க. வேறு எதுவும் அதிகமாக தேவை கிடையாது. இந்த ஒரு பூவுக்கு 2 சிட்டிக்கு மஞ்சள். இந்த இதழ்களை வந்து காய வச்சுக்கணும். காய வச்சு அதை பொடி பண்ணி அதில் 2 சிட்டிக்கு மஞ்சள் தூள் போட்டு குழச்சி முகத்துக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி பூசிடுங்க. ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுருங்க. உங்களுடைய முகம் அவ்வளோ பிரகாசமாக இருக்கும். அதாவது இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்க, இது வந்து தெய்வீக மலர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இறைவனுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு மலர்னு சொல்லுவாங்க. அதே போல் வந்து சரஸ்வதி தேவி வீட்டிற்கு கூடிய மலர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த ஆராய்ச்சி நமக்கு வேண்டாம். ஆனால் இது வந்து மருத்துவ ரீதியாக வந்து மிக பெரும் மாற்றங்களையும் அற்புதங்களையும் நடத்தக்கூடிய ஒரு மலர் இது. இந்த தாமரை விதைகள் வந்து ஆண்மைக்கும் இதய பலத்துக்கும் சாப்பிடலாம். அதே போல் இந்த இதழ்களை நீங்கள் கொதிக்க வச்சு சாப்பிடும்போது வந்து உங்களுக்கு மலை ஜலம் மிக சீராக இருக்குங்க. அதாவது வந்து எவ்வளோ கடுப்பான மலை ஜலம், சில பேருக்கு வந்து போய் உக்காந்தாங்கன்னா அரை மணி நேரம் 1 மணி நேரம் வரமாட்டாங்க, முடியாது, வராது அவங்களுக்கு. அந்த மாதிரியான நபர்கள் கூட வந்து இந்த தாமரை இதழ்களுடைய கஷாயத்தை குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் மலை ஜலம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வரும். எந்த விதமான தொந்தரவுகளும் இருக்காது. அற்புதமான ஆற்றலையும் தேக மினுமினுப்பையும் கொடுக்கக்கூடியது இது. இந்த ஒரே ஒரு பூ மட்டுமே வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு எனக்கு இந்த மாற்றம் நடக்கலைன்னு சொல்ல வேணாம். நீங்கள் வந்து இது மொத்தமாக கிடைக்கல அப்படின்னா கடைகளில் வந்து பார்த்திங்கனாக்கா 100 கிராம் 200 கிராம் அப்படி காய்ந்த இதழ்கள் வந்து கிடைக்கிது. தாமரை இதழ்கள்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஒரு 200 கிராம் மில்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 இதழ்கள் அல்லது 20 இதழ்கள் அப்படி போட்டால் போதுமானது. போட்டு அந்த 200 மில்லியை 100 மில்லியை சுண்டை காய்ச்சி சாதாரணமாக நபர்கள்கிட்ட குடிக்கலாம். தேகம் வந்து அவ்வளோ அற்புதமாக பிரகாசமாக இருக்கும். உங்கள் உடம்புல வந்து கரும்புள்ளிகள், மங்குக்கு வந்து இது நீங்கள் நேரடியாகவே அப்ளை பண்ணலாங்க. அப்படியே வந்து காய வச்சு பொடி பண்ணி அரைச்சி அதனுடைய நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு குழச்சி அப்படியே நீங்கள் தடவினீங்கன்னா மங்கு, சிலர் பேருக்கு முகத்தில் பார்த்திங்கன்னா கருப்பாக வந்து மச்ச மாதிரி வந்து மங்கு வந்திருக்கும். அந்த மாதிரியான நபர்கள் கூட இதை வந்து பயன்படுத்தலாம். அதான் சொல்கிறேனே, பெண்களுக்கு வந்து பெண் ஆண் யாராக இருந்தாலும் இது முகத்துக்கும் உடம்புக்கும் சேர்த்து பயன்படுத்தலாம். அதே போல் வந்து உங்களுக்கு உடம்புல வந்து எந்த இடத்துல வந்து என்ன மாதிரியான தொற்றுகளும் வராத வண்ணம் பாதுகாக்கும். பெரும்பாலும் வந்து அக்குள், அரையாப்பு இந்த மாதிரின்னு சொல்லக்கூடிய, அதாவது மறைவிடங்கள், அதாவது வந்து பிறப்புறுப்பு, அக்குள் அந்த மாதிரி இடத்துங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நிறம் மாறி இருக்கும். அந்த நிறத்தை கூட இது மாற்றுங்க. அதே தான் அப்படியே நீங்கள் நேரடியாக அரைச்சி பொடி பண்ணி அதனுடன் வந்து நெய் அல்லது வெண்ணெய் சேர்த்து நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் தடவி வச்சிங்க அப்படின்னு சொன்னால் அற்புதமாக வந்து அத்தனை விஷயங்களும் வந்து மாறும். மிகப்பெரிய ஒரு ஆற்றல் கொண்டது இது. நரம்பு தளர்ச்சி பலகீனமானவர்கள் வந்து ஒன்றும் கவலையப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. இந்த தாமரை கிழங்கினுடைய விதைகள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்குதுங்க. இந்த தாமரை கிழங்கினுடைய விதை இப்படி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இது உள்ளே ஒரு பருப்பு இருக்கும். இது உடைச்சிங்கன்னா இதுக்குள்ளே ஒரு பருப்பு இருக்கும். இது உடைப்பாது, 2 அப்படி நகத்தில் கிள்ளி வடி, இல்லைனா கல் போட்டு எடுத்திங்கன்னா அந்த விதையை வந்து நேரடியாக சாப்பிட்லாங்க. எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது. இதை நீங்கள் சாப்பிடுவதன் மூலமாக வந்து கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய ஒரு ஆற்றல், வலுவும் தேக பலமும் அற்புதமாக இருக்கும். இன்னும் பார்க்க போனாக்கா பழங்காலத்தில் வந்து போரிட போன போர் வீரர்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டு உணவு எடுத்துக்கிட்ட வேலையில் இதையும் வந்து அதிகமாக சேர்த்து எடுத்திருக்காங்க. ஏன்னா பலம் வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. இத்தனை சேனைப்படைகளை அவர் எதிர்கொண்டார்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரியான வீரர்கள் வந்து இந்த தாமரை இதழ்களுடைய விதைகளை தான் சேகரித்து சாப்பிட்ருக்காங்க. வரலாறு சொல்லுதுங்க, நான் சொல்லலை. நிறைய குறிப்பேடுகளும் சுவடுகளும் வந்து சொல்லுது. அது என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி வந்து ஆண்மை பலம் பெருகுவதற்காக வேண்டி, உடல் பலம் பெருகுவதற்காக வேண்டி தாமரை இதனுடைய விதைகளை வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னு. அதுதான் உண்மையும் கூட. இதை நான் நேரடியாகவே வந்து இதை கண்டிருக்கேன், பார்த்துருக்கேன், தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதே போல் வந்து இந்த தாமரை அந்தளவுக்கு உங்களோட ரத்தத்தை வந்து சுத்திகரிப்பதோடு மட்டுமல்லாமல் இரத்த அழுத்தத்தை மிகச் சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் மிக்கது தான் இந்த தாமரை. இதுபோல் வந்து இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றவங்க என்னோடய கமெண்ட் பாக்ஸில் இது சம்மந்தமாக கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அதே போல் வந்து நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை அழுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து கிடச்சிரும். இதுபோல் தினம் ஒரு மூலிகை நம்ம தேடிகிட்டே தான் இருக்கோம். கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு மூலிகையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்திகிட்டே இருப்போம். அதனுடைய மருத்துவத்தையும் மருத்துவ பயன்களையும் சொல்லிகிட்டே இருப்போம். நாளை மறுபடியும் இதே போல் ஒரு அற்புதமான ஒரு மூலிகையோடு கண்டிப்பாக நாங்கள் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.